அதிமுகவில் ஒட்டப்பட்ட பெரும் போஸ்டர். எங்களுக்கு தீபாவளி நவம்பர் 12 அல்ல, செப்டம்பரே எங்களுக்கு தீபாவளி. தீபாவளியாக இருந்து புது ஒரு கட்சியை 52ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்ற எங்கள் கட்சியின் கதாநாயகன், கதாகல நியதியை மிகவும் மதிக்கக்கூடிய எங்கள் அண்ணன், மாம்பழத்து மாவட்டத்து சொந்தக்காரர், மாங்கனி மாவட்டத்தின் விவசாய மண்ணில் பிறந்து விவசாயிகளின் ஆறுயிரின் உற்ற தோழன் எடப்பாடி. போஸ்டர் அதிமுகவில் ஒட்டப்பட்டிருக்கின்ற பெரும் போஸ்டர். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னதான் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி லீடு எடுத்தாலும் வரலாறுகளை புரட்டி பார்க்கப்படும் பொழுது எடப்பாடி எப்படி வந்தார், எங்கிருந்து வந்தார், யார் காலில் விழுந்து பதவியை பெற்றார் அப்படின்றது தாங்க இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இல்லைன்னு கொஞ்சம் சொல்லிக்கிட்டு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமி சுயமாக வந்தார். இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஒரு பிட்டை வச்சுப்போமே, அவர் பார்த்திங்கன்னா தேரையும் அல்ல பள்ளியும் அல்ல. ஸோ அதனாலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒட்டப்பட்டு இருக்கின்ற இந்த போஸ்டர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் சார்ந்த விஷயங்களும் இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து அரங்கேறி இருக்கிறது. நான் தான் சொல்லியிருக்கேனே, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக எடப்பாடிக்கு இருக்கும். 8 தேர்தல்களில் தோல்விகளின் நாயகன் எங்கள் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு பெயர் வரப்போகிறதா, அல்லது 8 தேர்தல்களில் தோல்வி. இந்த எப்படி சொல்றது, கிருஷ்ணர் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதும் என்ன பண்ணுவார்னா, கம்சன் கொன்னுடுவார். அதற்கு பிறகு 8ஆவதாக ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கிருஷ்ணராக அவதாரம் எடுத்து அவருடைய மாமாவாக இருக்கக்கூடிய கம்சனையே கவிழ்ப்பார். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 8 தேர்தல்களில் தோத்துட்டேன்னு நினச்சிட்டு இப்போ ஒரு டைலாக் எனக்கு ஞாபகம் வருது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஃபேவரட் டைலாக். என்ன நீங்கள் பழைய பழனிசாமி மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்களா? நெவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பழைய பழனிசாமி இப்படிப்பட்டவர் கிடையாது. பழைய பழனிசாமி என்பவர் அனைவருக்கும் பயப்படுவார். அனைவருடைய இடத்திலும் பார்த்திங்கன்னா ஒரு மரியாதை, பயம் கலந்த ஒரு மரியாதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த பயம் கலந்த மரியாதை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும், பழைய பழனிசாமிக்கு. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இருந்தால் இரு, ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், போ, வந்தால் ஏற்றுக்கிறோம், இல்லைனா வெளியே துரத்தி விட்டுறோம் அப்படின்ற நிலைமையில் தான் இருக்கிறாரு. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸை இப்போ ஒரு பெரிய பொருட்டாக நினைத்த காலங்கள் எல்லாம் அரங்கேறிடுச்சு. சீரியஸாக சொல்கிறேங்க, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இஸ் த ஒன் ஆஃப் த பெஸ்ட் பொலிட்டிக்கல் லீடராக உருவெடுத்துட்டார். ஸோ இப்போ அவருடைய பதவியை எந்த கொம்பன் நினைத்தாலும் ஒன்றும் கிழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்னென்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த பெரிய பெரிய போஸ்டர் அரசியல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. இந்த போஸ்டர் அரசியல்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா அதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்து வரப்போகின்ற எலெக்ஷன்ஸை எப்படி சந்திப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை அது கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் நேயர்களே. ஸோ அதனாலேயே நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்தால் மட்டும்தான் என்ன விதமான சூழ்நிலைகள் நடைபெறப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முழுமையாக தெளிவாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். இது போல் அதிமுக சார்ந்த அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் அடுத்தடுத்த செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணிடுங்க. நன்றி.